வணக்கம் நண்பர்களே. மழைநீர் உயிர்நீர் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய மழையை நம்ம ஒழுங்கான முறையில் சேமிக்கிறோமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தெளிவுரை கொடுக்க தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வானிலேருந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மழையை அவ்வளோ குட்னஸ் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை நம்ம ஒழுங்கான முறையில் சேமிக்காமல் சாக்கடையிலையும் ரோட்டுலேயும் கொண்டு போய் கழிவிடலையும் விடுறோம். இதை முறையாக சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறிய முயற்சி தான் வீட்டுக்கு வீடு மாட்டக்கூடிய ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபில்டர். உயிர் நீர் மழை நீர்னு சொன்னால் அந்த மாதிரி இந்த ஃபில்டருக்கு பேருமே உயிர்னு சொல்லி வச்சுருக்கோம். என்ன உயிர் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம் முன்னோர்கள் கிணறு வெட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் கரெக்டான முறை. அந்த கிணறு வெட்டின முறையிலேருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஐ அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், நான் இன்றைக்கி போர் போட ஆரம்பிச்சிட்டேன். கடந்த 50 வருடங்களாக நம்ம கிணறு வெட்டுறதை விட்டுட்டோம், ஏன்னா இட பற்றாக்குறை. ஸோ அந்த கிணறுலேருந்து இப்போ போர் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சுன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 50 கால வருஷத்தில் நம்ம 100-150 அடியில் ஆரம்பித்த போர் இன்றைக்கி 1500 அடி வரைக்கும் போயிடுச்சு. சமீபத்தில் பார்த்திங்கன்னா 2500 அடி ஒரே டைமில் போடக்கூடிய போரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டிலே. ஸோ இருக்க போயிட்டே இருந்தோம்னா நம்ம திருப்பி கொடுக்கறது எப்படி, நம்ம திருப்பி கொடுக்கறதுனோட தேவை தான் இந்த ஃபில்டர். முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, நான் என்ன பண்ணேன், வாட் ஷுட் யூ டூ. யூனா நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த ஒய் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம கிடைக்கக்கூடிய தண்ணி சேமித்தா மட்டும்தான் மரங்கள் வளரும், மரம் வளர்ந்தால் மட்டும்தான் மழை வரும். இது எல்லாமே ஒரு சைக்கிள். ஒரு 800 சதுரடி உள்ள மொட்டை மாடி அளவில் கிட்டத்தட்ட ஒரு 60,000-70,000 லிட்டர் தண்ணி ஒரு வருஷத்துக்கு நம்ம வீணடிக்கிறோம். ஒரு 1200 சதுரடி உள்ள ஒரு வீட்டு மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய தண்ணியில் கிட்டத்தட்ட 1,00,000 லிட்டர் தண்ணி நம்ம சேமிக்கலாம். ஆனால் நம்ம வேஸ்ட்டாக விடுறோம். அந்த மழை தண்ணி என்னன்னு கேட்டிங்கன்னா 100% நம்ம அப்படியே குடிக்கக்கூடிய தண்ணி. மழை தண்ணியை வெயிலுக்கு காட்டாமல் சேமித்து வச்சிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் கெடாது. ஒரு வீட்டின் தேவை, 4 பேரோட தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு சமைக்கவும் குடிக்கவும் 15 லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்தோட தேவை 6000 லிட்டர் தான். நீங்கள் ஒரு 1500-2000 லிட்டர் இல்லை சம்பு கட்டும் போதே 2ஆக கட்டி அதை சேமித்து வச்சுட்டிங்கன்னா மழை தண்ணி கெடவே கெடாது. இதுக்கு ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. இப்போ மழை தண்ணி, என் வீட்டில் வந்த மழை தண்ணி நான் ஒரு டெஸ்ட் எடுத்துட்டேன். பயாலஜிக்கல், ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்துருக்கிறேன். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன, இதில் pH பார்த்தீங்கன்னா 6.84 தான் இருக்குது. டர்பிடிட்டி கிடையாது, ஹார்ட்னஸ் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் விட்டமின் B12, வாட்டர் சால்யூபிள் விட்டமின் B12 மழையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் ஹை அமௌண்ட் ஆஃப் நைட்ரேட்ஸ். ஏன் மழை பெஞ்ச உடனே ஒரு செடி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 2ஆவது நாள் துளிர் விடும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ குளோரோஃபில்ஸ் மழை தண்ணியில் இல்லாதே இல்லை. இதை நீங்கள் டைரெக்டாக குடிக்கிறதுக்கு சேமித்தாலும் சேமிக்கலாம், இல்லை சம்பில் விடலாம், இல்லை போர்வெல்லில் விடலாம், இல்லை தோட்டம் துறவு இருந்தால் ஒரு போர்வெல் ரெயின் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒரே டைம்லையும் பண்ணலாம். என் வீட்டில் சம்ப் இருக்குது, அடுத்தது போர் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் இந்த ஃபில்டர்லேருந்து என்ன பண்ணுவேன், ஒரு தனி தொட்டி வச்சு எனக்கு தேவையான தண்ணி சமைக்க குடிக்க எடுத்துப்பேன். அதனோட ஓவர்ஃப்ளோ கொண்டு போய் என்னோட சம்பில் விடுவேன். பார்த்திங்கன்னா நான் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 0.65% தான் கிரவுண்ட் வாட்டர் இருக்குது. இந்த ரிசர்ச்சுங்கிறது பார்த்திங்கன்னா கடந்த 15 வருஷம் ஆவரேஜ் ரெயின்ஃபாலில் எடுத்ததில் 850 to 900 mm ஆவரேஜ் ரெயின்ஃபால் குறையவே இல்லை. மான்சூனும் டிப்ரெஷனும் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ எப்போ வருது என்ன வருதுன்னு தெரியல, மழை எப்போ வரும்னு தெரியாது. நம்ம ரெடியாக இருந்து உடனே அதை பிடிச்சிக்கணும். அந்த அளவுக்கு நம்மள்ட்ட ப்ரிப்பேர்ட்னஸ் இருக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த ஃபில்டர். இந்த ஃபில்டரை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தது. சிம்பிள் ஃபில்டர், 3 சைஸுக்கு, 2.5 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு. உங்களுடைய வீட்டோட தளத்திலிருந்து வெளியே வரக்கூடிய பைப் என்ன சைஸோ 3த்துக்கும் இது ஒரே ஃபில்டர் பொறுத்தலாம். இது இன்லெட் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, அவுட்லெட் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. இந்த டயா 8 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 1500-2000 சதுரடி உள்ள ஒரு தளத்துக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். மினிமம் 800-2000 வரைக்கும் இது ஒன்று யூஸ் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் இருக்குது. ஒரு மழை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபில்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே தண்ணி விட்டிங்கன்னா கீழே ட்ரெயின் அவுட்லெட் இருக்குது, இதில் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இது சிம்பிள் ஃபில்டர். இது HDPEயில் இருக்கிறதுனால குறைஞ்ச 10-15 வருஷத்துக்கு இந்த மெட்டீரியல் ஒன்றும் ஆகாது. ஹை டென்சிட்டி பாலிமர் அப்படிங்கிறனால ஃபில்டர் உங்களுக்கு 4-5 இயர்ஸ்க்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இதனால் ஒரு வீடும் பலனடையலாம், நம்ம நாடும் பலனடையும். அதே போல் இந்தியாவில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் பாங்கு வேறு மாதிரி. இப்போ எங்கள் ஊரெலாம் பார்த்தீங்கன்னா ராக்கெட் டெரெயின் அப்படிங்கிறதுனால மழை தண்ணி நேச்சுரலாக பர்குலேட் ஆகி பூமிக்கு போகாது. எங்கேருந்து வந்துச்சோ அங்கே திருப்பி கொண்டு போய் சேர்த்தணும். நீங்கள் ஒருத்தரும் உங்கள் போரை ரீசார்ஜ் பண்ணும்போது போரில் கொண்டு போய் நேராக உள்ளே விடலாம். விட்டிங்கன்னா உங்கள் போர் தண்ணியோட தன்மை மாறிடும். 1 வருஷம் 2 வருஷம் கழித்து மழைநீர் உள்ளே போக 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 மாறிடும். கிணறு இந்த காலத்தில் அந்த காலத்தில் 100-150 அடிக்கு மேலே ஆழம் போனதே கிடையாது. அதுக்குள்ளே கிடைக்கிறது தான் நமக்கு உண்டான தண்ணி. அதுக்கு கீழே இப்போ நம்ம குடிச்சிட்டு இருக்கிறது எல்லாம் நமக்கு உண்டான தண்ணியே இல்லை, வெறும் கனிம தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ திரும்ப நம்ம போர் ரீசார்ஜ்
கிணறு ரீசார்ஜ் இந்த மாதிரி ஃபில்டர் மூலிமா பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா தண்ணி வற்றாது. நம்ம அனைவரும் இந்த உயிர் ஃபில்டரை வீட்டுக்கு வீடு பொருத்தி நம்மளுடைய பூமியோட நீர்மட்டத்தை உயர்த்துவோம், நீர் வளத்தை பாதுகாப்போம், அதன் மூலிமா மரம் செடி கொடிகளை வளர்த்துவோம். நம்பிக்கையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.